ஹலோ கைஸ், குட் மார்னிங். நேற்று நைட்டே நம்ம வந்து மணிப்பூர் ஸ்டேட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோங்க. நேற்றே உங்களுக்கு நைட்டு கொஞ்சம் காட்டியிருப்பேன், ஆனால் இருட்டில் ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. நாங்கள் வந்து ரூம் வந்து எப்படின்னா பார்டர்லேயே எடுத்துருக்கோம். ஏன்னா டைம் ஆகிடுச்சு, செம்ம கூலிங்காக நைட்டு ஓட்ட முடியல. அதனால் பார்டர்லேயே ரூம் எடுத்திருந்தோம். வேறு எதுவும் உங்களுக்கு ரூம் கிடைக்கலங்க. ஆனால் சூப்பரான வில்லேஜுங்க இது. நல்லா ஹில்ஸு பாருங்களேன். அந்த வில்லேஜ் சைடு தான். அதனால் ரூம் வந்து ஏதோ இங்கே இருந்தது தாங்க. ரூம் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ரூம் வந்து 2 பேருக்கும் சேர்த்து 300 தாங்க. சும்மா சின்ன ரூம் தான், 2 பெட்டு, அவ்வளோதாங்க. ஏன் இங்கே வந்து ரூம் எடுத்திருந்தோன்னு பார்த்தீங்கன்னா, வேறு இங்கேருந்து ரூம் போனால் ஒரு 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் ஹில்ஸை விட்டு கீழே இறங்கணும். ஹில்ஸில் 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் ஓட்டினாலே எப்படியும் உங்களுக்கு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும். அதனால சரி நைட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு இங்கேயே அர்ஜென்ட் நாங்கள் நேற்று நைட்டு ரூம் எடுத்து இங்கே தூங்கிட்டோம். ஸோ இப்போ இங்கேருந்து நம்ம கிளம்ப வேண்டியதான். கீழே போயிட்டு நேற்று வண்டி பார்க் பண்ணுறதெல்லாம் ஆப்போசிட்டில் தான் நான் பார்க் பண்ணியிருந்தோம். எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மணிப்பூர் உள்ளே, அதாவது இது வந்து பார்டரு. நம்ம உள்ளே போயிட்டு அங்கே என்ன பிளேசஸ் இருக்குதுன்னு பார்த்துட்டு அங்கே உள்ளே போனோம். எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்க மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன் என்னன்னு பிரச்சனைன்னு தெரில. மணிப்பூரில் அவ்வளோ சுற்றி பார்க்கறது ஒன்றும் இல்லைன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம போய் பார்த்தா தாங்க தெரியும். மணிப்பூர் போயிட்டு மணிப்பூர்லேருந்து மிசோரம்லேருந்து திரிபுரா, இந்த 3 ஸ்டேட்டு தான் கடைசி. ஆனால் நம்ம வந்துட்டோம். ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி போகக்கூடாது இல்லைங்க. ஏன்னா நம்ம எல்லா ஸ்டேட்டையும் கவர் பண்ணால் தான் நமக்கு ஆல் இண்டியா ரைட் பண்ண மாதிரி இருக்கும். அதனால சரி வந்துட்டோம், எல்லா ஸ்டேட்டையும் முடிச்சுட்டே போவோம். எதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல, சும்மா வச்சு உள்ளே போய்ட்டு போவோம்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. சரிங்க, இதுக்கு மேலே வண்டி விட்டு போதும், உங்களை கண்டினியூ பண்ணுறாங்க. நம்ம ஸ்டே பண்ணி இந்த இடத்துல வந்து கிளம்பியாச்சுங்க. இப்போ எங்கே போகிறோம் என்னன்றது எதுவும் பிளான் இல்லை. இதுக்கு மேலே போய்ட்டு எங்கேயாச்சும் சாப்பிட்ற கடையில் விசாரிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஹில்ஸ்லேருந்து கீழே இறங்கணுங்க. கீழே இறங்கிட்டு எங்கேயாவது சாப்பிட்ற கடையில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம போக வேண்டியதாங்க. எங்கே போகிறோம் என்னென்னு டெஸ்டினேஷனை முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் போக வேண்டியதான். இந்த ஊரில் கடைலாம் நிறையா இருக்குங்க. ஆனால் என்ன விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ட்ரெஸ்ஸு அதெல்லாம் பழசு மாதிரி தான் இருக்குது, செகண்ட் ஹேண்ட் மாதிரி தான் இருக்குது. ட்ரெஸ்ஸு அப்புறம் வந்து ஃபுல்லாகவே துணி கடை, இந்த மாதிரி ஷூ அந்த மாதிரி தாங்க வச்சுருக்காங்க இந்த சைட்லாம். நம்ம மணிப்பூர் ஸ்டேட்டுக்குள்ளே தான் இருக்கோம். ஆனால் மணிப்பூர் ஸ்டேட்டில் இப்போ எந்த இடத்துல இருக்கோம் தான் தெரியல. இடம் பேர் தெரியல. அடுத்தடுத்து போகிறப்போ அப்படியே இடம் பேர் கேட்டு நான் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். இங்கே இன்னைக்கு காலைல அவ்வளோ வெயில் அடிக்கலைங்க. வானம் இருட்டிகிட்டு இருக்கு, ஒரு மாதிரியாக மழை வர மாதிரி தான் இருக்குது. எங்கேயாச்சும் நின்று யார்ட்டாச்சும் கேட்போம் அடுத்தது என்ன பிளானு, எங்கே போகிறோன்னுட்டு. கூகுளில் போட்டால் அவ்வளோ மணிப்பூரில் வந்து டூரிஸ்ட் பிளேஸ் எதுவும் வரல. அதனால் வந்து யார்ட்டாச்சும் லோக்கலில் கேட்கணும். கேட்டால் தான் அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி இங்கே பிளேசஸ் என்னென்ன இருக்குன்ட்டு. அதை கேட்டுட்டு அப்படியே நம்ம சுற்றிட்டு அடுத்த ஸ்டேட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதாங்க. இன்றைக்கி வந்து டே 31, 31 நாள் ஆயிடுச்சு நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி. இன்னும் கொஞ்சம் நல்ல வீட்டுக்கு போய் ஆகணும். நல்லா ஜில்லுன்னு காற்று அடிக்குதுங்க, செம்ம ஜில்லுன்னு இருக்குது. நேற்று வந்த ரோடெலாம் ரொம்ப மோசங்க. இப்போ இன்றைக்காச்சும் ரோடு இந்த ஊருக்கு வந்ததுக்கப்புறம் மணிப்பூர் பார்டரில் என்ட்ரானதுக்கப்புறம் தாங்க ரோடு நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வரையும் வண்டி க்ளவுஸ்லாம் என்ன கலரில் இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக வெறும் அழுக்க தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ மண் நைட்டில் எதுவும் வீடியோவும் எடுக்க முடியல. எடுத்தாலும் உங்களுக்கு தெரியாது, அந்த அம்மா இருட்டு ஃபுல்லாக, ஒரு லைட்டு எதுவுமே இருக்காது. அதனால தான் நான் எதுவும் வீடியோ எடுக்கலை, அந்தளவு எடுக்கலை, கொஞ்சம் தான் எடுத்துருப்பேன். நேற்று தான் நைட்டு ஒரு 9 மணி வரைக்கும் ஓட்டினேன்னா அது நேற்று தாங்க. ஏன்னா ஸ்டே பண்ணுறதுக்கு அங்கே எதுவும் இல்லை, ஃபுல்லாகவே ஹில்ஸு காடு அந்த மாதிரி தான் இருந்துச்சா. அதனால தான் இந்த ரூம் இங்கே கிடச்சதே எங்களுக்கு ஏதோ பெரிய விஷயம். இங்கே இருக்கவங்களாம் ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. ஒரு நம்மளாம் வந்து ஒரு டிஷர்ட்டு அந்த மாதிரி தானே போடுறோம். அவங்களாம் 2 டிஷர்ட்டு இல்லை 3 டிஷர்ட்டு தான் போகிறாங்க. ஏன்னா குளிர் அந்த மாதிரி போல். நம்ம வந்து இருந்து ஒரு நாள் இருக்கிறதுக்கு நமக்கு வந்து அந்தளவு குளிரை வந்து தாங்கிட்டு இருந்துட்டு நம்ம கிளம்பிடுறோம். ஆனால் அவங்களுக்குலாம் அப்படி இல்லை. அது நாங்கள் இருந்தது வந்து சூப்பரான வில்லேஜுங்க, நல்ல வில்லேஜ். அந்த வில்லேஜில் எப்படின்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கடைங்களே டிஃப்ரெண்ட்டாக வெறும் ட்ரெஸ்ஸு மட்டும் தான் வச்சு விற்றுட்ருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கீழே போனோன்னா ஹில்ஸ் விட்டு கீழே இறங்கிடுவாங்க. சுத்தமாக ஹில்ஸ் இருக்காது. அதுக்கப்புறம் மிசோரம் போகிறப்போ தான் ஹில்ஸ் வரும். மிசோரமும் வேறு ஸ்டேட்டு. அதெல்லாம் சின்ன சின்ன ஸ்டேட்டு. மணிப்பூர், மிசோரம், திரிபுரா 3மே ரொம்ப சின்ன ஸ்டேட்டு தாங்க. ஊர்லாம் நல்லா சூப்பராக இருக்குங்க. வியூவு நம்ம எப்படி சொல்ல, நம்ம ஊர் வேறுலாம் இல்லை, டிஃப்ரெண்ட்டாக, டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த சைட்லாம்.
நேற்று பேக்லாம் அவுக்கவே இல்லை, அப்படியே வச்சுருந்தோமா. ஃபுல்லாக வெறும் டஸ்ட்டாக இருக்குங்க பேக் எல்லாத்தையும். எங்கேயாவது ஒரு ஆறு ஏதாவது இருந்தனா எல்லாத்தையும் கழுவணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா ரைடிங் ஜாக்கெட்லாம் செம மண்ணாக இருக்குது, தட்டினாலே அவ்வளோ மண் பறக்குது. இந்த ரைடு ஸ்டார்ட் பண்ணது இன்றைக்கி தான். எங்கே டெஸ்டினேஷனே தெரியாமல் போயிட்டுருக்கோம். இந்த ஸ்டேட்டுக்குள்ளே வந்துட்டு எங்கே சுற்றுறது என்ன எதுவுமே தெரியாமல் போகிறதுனா ஃபஸ்ட் டைம் இதாங்க. இப்போ முன்னாடி ஒரு அண்ணா போகிறாங்கல்லங்க, அவங்க வந்து இந்த ஊர் தான், மணிப்பூர் தான். ஆனால் தமிழ் பேசுகிறாங்க. தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், யாருன்னே தெரியல. அவங்க இந்த மாதிரி நம்மள்ட்ட வந்து பேசுகிறாங்க. இருங்க அவங்கள்ட்ட போய் பேசுவோம். அண்ணா நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு புரியல. ஆ சரி சரிண்ணா. ஆ ஆ ஆ சரி சரிண்ணா. ரூம் இருக்காமாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னு புரியல. சரி நம்ம அங்கே போய் நின்றுட்டு கேட்டுப்போம். ஏன்னா அவங்க பேசுகிற தமிழ் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க, அதனால எனக்கு புரியல, வேறு எதுவும் இல்லை. ஆனால் ரூம் இருக்குது கீழே, அது மட்டும் ஏதோ சொல்கிறாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. சரி வாங்க போய் பார்த்துப்போம். மோசமாக ஓட்டிகிட்ருக்காரு. பெண்டுலாம் போட்டு வேறு லெவலில் போயிட்டுருக்காருங்க. பாருங்க எவ்வளோ வேகம். நம்மளே ஒரு 70 போகிறோம், ஒரு 80 போவார். ஆனால் இந்த ரோட்டில் கொஞ்சம் வேகமாக போகிறது ரிஸ்க்கு தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டில் எங்கே பள்ளம் வரும்னு தெரியாது. அது மாதிரி தண்ணி இருக்குது இந்த ஓரத்துலலாம் சில டைமு. அதனால் எங்கே எப்போ இழுத்து விடுன்னே தெரியாதுங்க. பார்த்து பொறுமையாக தாங்க போகணும் இந்த ரோட்டில் மட்டும். ஆனால் செம இல்லைங்க. இவ்வளோ தூரத்துலேருந்து வந்து அந்த அண்ணன் வந்து தமிழான்னு கேட்டு பேசுனதெல்லாம் செமங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு எப்படி சொல்ல, அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு சந்தோஷம், ஒரு சந்தோஷமாக இருக்குங்க அது. ஆ சரி சரிண்ணா. ஆ ஆ சரி அதெல்லாம் வேணாண்ணா. ஏண்ணா இதுல சரி சரிண்ணா. ஐயோ அண்ணன் வர வந்து டீ குடிச்சிட்டு தான் போகணுன்றாங்க. ரைடர்லாம் ரெஸ்பெக்ட் பண்ணுன்றாங்க. தமிழ் நல்லாவே பேசுகிறாங்க. அண்ணா அண்ணா உங்கள் பேருண்ணா? புரியலண்ணா. விட்டுவாண்ணா. இந்த ஊரா? அசாமா? அசாம்லேருந்து இங்கே இருக்கீங்க? சரி சரி சரிண்ணா. ஓ சரி சரிண்ணா, சூப்பர்ண்ணா. ஆ சரிண்ணா வச்சுட்டு வாங்கண்ணா. ஒன்றும் நீங்கள் பார்த்து போங்க. ஆ சரி வாங்கண்ணா வாங்கண்ணா. ஆ சரி சரிண்ணா. ஐயோ அந்த அண்ணன் டீ குடிச்சிட்டு தாங்க போகணுன்றாங்க. ஏதோ இந்த கடை தான் அண்ணனோட கடையா. அண்ணன் வந்து அசாமா, ஆனால் இங்கே வந்து கடை வச்சுருக்காங்களாம். அதனால் ஆனால் தாராள மனசுங்க இங்கே இருக்கவங்களுக்குலாம். ஆனால் இந்தமாரி மனசு எல்லாருக்குலாம் வராதுங்க. ரைடரு, நானும் ஒரு ரைடர் தான், அதனால் மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டீ குடிச்சிட்டு தான் போகணும் அப்படின்றாங்கங்க. செமங்க. இதோ அண்ணா ஒரு 2 நிமிஷத்தில் வரன்ட்டு போயிருக்காங்க. வந்தோடனே இதோ இந்த கடையில் அப்படியே டீ குடிச்சிட்டு கிளம்புவாங்க நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அண்ணன் டீ, இது என்னண்ணா இது இது கேக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க நம்ம அண்ணன் தான். ஆனால் ஆக்சுவலாக அவங்க யாருன்னே தெரில. ஆனால் நமக்கு இந்த அளவு செய்கிறாங்க. ஆனால் அவங்க பேர்ண்ணா? பிட்டு. சரிண்ணா. ஏன்னா இதெல்லாம் இப்போ செய்கிறீங்க எனக்கு? அதனால் ரைடர் எக்ஸ்பெக்ட் பண்ணதாண்ணா. ஆ சரி சரிண்ணா. சரிண்ணா சூப்பர்ண்ணா. அண்ணனை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷண்ணா எனக்கு. அண்ணா ஆனால் அசாம, ஆனால் தமிழும் பேசுகிறாங்க நல்லாவே. அண்ணா என்னென்ன லாங்குவேஜ் நான் பேசுவீங்க? பெங்காலி. ஆனால் இப்போ தமிழ் எப்படி உங்களுக்கு தெரியும்ண்ணா? நான் தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணேன். ஆ சரி சரிண்ணா. அவங்க தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணியிருக்காங்களா, அதனால தமிழ் பேசுகிறாங்க அண்ணன். முடி கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்கும், கண்டுக்காதீங்க. ஏன்னா ஹெல்மெட் போட்டு ஓட்டுறதுனால சுத்தமாக இதாக இருக்குது. எங்கேயாச்சும் போய்ட்டு தாங்க தலை செய்யணும். அந்த எடுத்துக்கிறேண்ணா. நம்ம ஹிமாலயன் ஓட்ட போகிறோங்க. நம்ம அண்ணா வந்து பேசினார் சொன்னலங்க, அவரோட ஹிமாலயன் தான். நான் இது வரைக்கும் ஹிமாலயன் ஓட்டினதில்லை. சரி அண்ணன்ட்ட கேட்டேன், ஆனால் ஓட்டி பார்க்கலாமா? சரி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாரு. சரி அதான் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலான்ட்டு எடுத்துகிட்டு போகிறேன். நம்ம இதாங்க ஹிமாலயன் ஃபஸ்ட் டைமு. வண்டி பவர்லாம் வேறு லெவலில் இருக்குங்கண்ணா. ஆனால் நான் கார்னரிங்லாம் கொஞ்சம் பண்ண முடியாது. அதில் விண்ட் பிளாஸ்ட் கொஞ்சம் அதிகமாக அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது, ஏன்னு தெரில.
நம்ம ரொம்ப தூரம்லாம் ஓட்டி பார்க்க முடியாதுங்க. ரொம்ப தூரம் ஓட்டி பார்த்தா தான் வண்டியோட கம்ஃபர்ட்டு எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். நம்ம சும்மா ஷார்ட்டாக தானே ஓட்டுறோம், அதனால் அந்தளவு சொல்ல முடியாது. அது இல்லாமல் இது நம்ம வண்டி இல்லை, இது இன்னொருத்தவங்க வண்டி, நம்ம பார்த்து பொறுமையாக தான் ஓட்டணும். ஆனால் அந்த மனசு தாங்க வேறு லெவலு. கேட்டோன்னே கொடுத்துட்டாரு பார்த்தீங்களா. நம்ம ஊர்லலாம் யோசிப்பாங்க சில பேர் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவர் அதெல்லாம் எதுவுமே யோசிக்கல. எடுத்துகிட்டு போங்க, ஷோர் நீங்கள் கண்டிப்பாக ஓட்டலாம் அப்படின்னு சொன்னார். 1.5 வருஷம் டி நகரில் வேலை பார்த்துருக்காருங்க. அதுக்கே சூப்பராக தமிழ் பேசுகிறாரு. இந்த ரோட்டில் ஏற்றி பார்ப்பாங்க. இதுக்கு தான் ஹிமாலயன்லாம் கரெக்டு. ஹிமாலயன்லாம் இந்த மாதிரி ரோட்டுக்கு தாங்க கரெக்டு. இதில் டெஸ்ட் பண்ணுவோம். நல்ல ரோட்டில் ஓட்டுறத விட எனக்கு ஆஃப் ரோடிங் தான் ஹிமாலயன். நம்ம வண்டினா கொஞ்சம் அலையுங்க டியூக்கலாம். ஏன்னா வீல் பெருசாக இருக்குல்ல, அகலமாக இருக்கறனால அலையும். இது செம்மையாக ஏறுதுங்க, வண்டி செம்மையாக ஏறுதுங்க. இதில் இது யார் இடம்னு தெரியல. ஓ, இது சர்ச்சுங்க. நம்ம சும்மா ஓட்டி பார்க்க தானே வந்தோம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. சீட்டிங் பொசிஷனும் நல்லா இருக்குங்க, நல்லா மேலே இருக்கா, அதனால் உடம்புலாம் வலிக்காதுங்க அந்த அளவுக்கு. ஓட்டுறப்ப நல்லா ஃப்ரீயாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஓட்ட. இந்த ரோட்டுக்காக தான் ஹிமாலயன் ஃபேமஸு. செம்மையாக இறங்குதுங்க வண்டி. ஏஞ்சி நின்னா இன்னும் சூப்பராக போகுது.